Hi, hello. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Mitsubishi CNC controllerல M70 and M80 series backup and restore எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். CF and SD card வந்து இன்சர்ட் பண்றப்போ ஃபுல்லா க்ளீன் பண்ணிக்கங்க, க்ளீனா இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் PLC பேக்கப் எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதில் ஃபைல்ஸ் எப்படி பண்ணணுன்றது உங்களுக்கு இதே மாதிரி நான் வீடியோ ஃபைலாக உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் வந்து டீட்டெயில் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அதை பார்க்கலாம். தேங்க்யூ அண்ட் டோன்ட் ஃபர்கெட் சப்ஸ்கிரைப்.